இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது தான் நைட் இரவு தொழிலுக்காக போயிட்டுருக்கோம். இது நம்ம போட்ட இன்ஜினி. போகிறோம். காற்று வேகம் மப்பெல்லாம் நிறையா இன்றைக்கி நம்ம தொழிலுக்கு போகிறோம். நைட்டில் மழை வந்தாலும் மழை வரும், செய்ய முடியாது. நைட்டில் வந்துட்டு இங்கே நம்ம சீன் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். லைட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோனுங்க. மீன் பிடிக்கிறதுக்காக லைட்டு போட்டு வச்சு உட்காந்துருக்கோம். நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இப்போ மீன் எடுத்து லைட்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எல்லாம் ரெடி ஆனோன்னா நம்ம எடுத்து தூண்டி இறக்கணும் தான் அடுத்தது. இது கடலில் எப்பவும் அதிகமாக வராது, எப்போயாச்சும் தான் அரிதாக வர பொருள் வர சொறி இது நம்ம ஒன்றுமே ஆகாது. இந்த சொறி வந்து அழகாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும் ஃபுல்லாக. ஆனால் ஊதா கலரில் லைட் உள்ளே வந்து ஊதா கலரில் இருக்கும். அது உறுப்பு லைட்டில் நம்ம வீட்டில் இருக்க மாதிரி இருக்காது. லைட்லாம் கடல் மாதிரி எப்பவும் ஒயர் லூஸ் கனெக்ஷன் ஆகும், அது இதாகும். டக்குன்னு லைட் ஆஃப் ஆகும். திடீர்னு நம்ம ஒயர் திரும்பவும் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு அந்த சொறி ஒன்றுமே ஆகுது நம்ம கையில் இருந்தால். பாருங்கள், திரும்ப நான் தண்ணியில் விட்டுறேன். அந்த சொறியை விட்டுச்சு, அது மட்டும் போய்டும். அது சாவாது, ஒன்றும் ஆகாது. அது மட்டும் தண்ணியாலே போயிட்டே இருக்கும். சொறி நிறையா வருது இன்றைக்கின்னு இது வரைக்கும் அது மாதிரி நாங்கள் அதிகமாக பார்த்ததில்ல. இப்போ தான் இந்த டைம் தான் சொறி நிறையா வருது. இது எப்போ கடல் மேலே ஒரு டிம் இருட்டில் இருக்கும்போது நம்ம கேமரா எடுத்தால் ஒரு மாதிரி பிளர் தான் ஆகும். அது ஒன்றும் செய்ய முடியாது நம்மளால். நம்ம செல்லு அது மாதிரி கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது. நைட்டில் அது மாதிரி ரொம்ப போர் அடிச்சு கதை பேசிட்டு தூக்காத அளவுக்கு பேசிட்டு உக்காந்துட்டு ஒரு மீன் எப்போயாச்சும் கடிக்கும். ஆனால் இன்றைக்கி மீன் அதிகமாக கடிக்கல, அதனால தான் நம்ம உட்காந்து ஜாலியாக கதை பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல மீன் இருக்காமல் நம்ம வேறு இடத்துக்கு நைட்லேயே கடல் மேலே வேறு இடத்துக்கு ஓடிட்டுருக்கோம். வேறு இடத்துக்கு நமக்கு பிடிச்ச சவாசி மீன்லாம் தொட்டியில் மேயுது. இது நம்ம தூண்டி பண்ணு. அங்கே பார்க்குறதுனால மஞ்சள் மீன், இது வந்து எங்கள் ஊரில் நாக்கடிச்சுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன மீன் பார்த்து சொல்லுங்கள். நைட்டில் நம்ம வேறு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். நைட்டில் இதுமாதிரி தான் யாருமே கடலில் லைட் இருக்காது அதிகமாக. போட்டு தான் மட்டும் லைட் தெரியும். யாருன்னா நம்ம போட்டு மட்டும் தான் தனியாக போயிட்டுருக்கோம் நைட்டில்.